ஹலோ எவ்ரி ஒன், வெல்கம் டு மைனிங் இன்ஜினியர்ஸ். நம்ம சேனல் ஆரம்பித்தா இந்த ஒரு ஷார்ட் டைமில் சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கான நன்றியோட இந்த வீடியோ ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த காம்போனன்ட்ஸ் எல்லாம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக மேக் பண்ண இருக்கக்கூடிய ஒரு ஹியூஜ் பில்டு செட்டப்புக்கான காம்போனன்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லேயே இருக்கிறதுல மேக் பண்ண இருக்கக்கூடிய ஒரு ஹியூஜ் பில்டு செட்டப்னா அது இதுதான். இந்த ரிக்கோட ப்ராஃபிட் டீட்டெயில்ஸ், ஆஷ் பவர் டீட்டெயில்ஸ் அண்டு பட்ஜெட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நம்மளுடைய சேனலில் இந்த ரிக்கோடைய ஃபுல் வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிற மைனிங் ரிக் வீடியோஸ் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரியான கஸ்டமைஸ்டான மைனிங் ரிக் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கஸ்டமைஸ்டான மைனிங் ரிக் பெஸ்ட்டு ப்ரைஸில் காம்பேக்டாக பண்ணி தரலாம். அண்ட் தென் பாய், திஸ் இஸ் மைனிங் இன்ஜினியர்ஸ். See you another video.